ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு சிங்கிள் கேமிங். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுறோம், ஆட தெரியாத பாட்டை மேட்ச்சு கூப்பிட்டு போனால் என்ன ஆகும் அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பாட்டை கூப்பிட்டாச்சு. வாங்க இப்போ மேட்ச்குள்ளே போகலாம். எந்த மேட்ச்சில் ஆடலாம்? கோமிக்ரீஸ் வேணாம்ப்பா, அந்த ஆட தெரியாத பாட்டுக்கெல்லாம் ஆட தெரியாது. ஸோ கைஸ், இந்த ஆட தெரியாத பாட்டை கூட்டிகிட்டு நம்ம பாட்டு லெவலே தான் இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி பெர்முடா மேப் பேட்டில் ராயல் ஆட போகிறோம். தம்பி நீங்கள் இங்கே இருக்காதீப்பா. ஸோ நான் சொல்லியிருந்தேன்ல, மாதத்துக்கு ஒரு தடவை ஒருத்தருக்கு 500 டைமண்ட், 1000 கூட பண்ணி தரலாம். ஆனால் அவ்வளோ பட்ஜெட் இல்லை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா போதும், பண்ணிடுவேன். 1000 என்ன 2000 டைமண்ட்டுக்கே பண்ணி உங்களுக்கு அளவுக்கு நான் சொன்ன ட்ரிக்கை நீங்களாம் ட்ரை பண்ணி வைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாங்க கேரக்டர் லிங்க் இருக்குது, ட்ரை பண்ணிங்க. ஏதாவது கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து நீங்கள் பண்ணி கரெக்டாக பண்ணியிருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறேன். என் எஃபி ஐடி தரேன். என் எஃபி ஐடி கீழே ஸோ இன்றைக்கி இன்னும் ரொம்ப ரோல் ஆகுது. என் எஃபி ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் அதுலேயும் போஸ்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து பேக் ஸ்டோரி ஒன்று இருக்குது. இத்தனை ஆடம் தலைவா, ஆடம் நீங்கள் இத்தனை பேர் இருக்கீங்க. ஸ்லாக்லாம் கொடுக்குது. இது இந்த பாட்டு கொண்டு போய் காணுமா கால் XYT பார்த்தீங்களா, பார்த்துக்கலாம். ஸோ நான் என்னென்னா அவ்வளோ டாப்அப்லாம் பண்ண மாட்டேன். நான் டாப்அப்பே பண்ண ஒரு தடவை பண்ணியிருக்கேன். 30 ரூபா ட்ராப் அப்போ பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு நெருப்பு ஏற்கனவே வேறு ஒரு ஐடியில் கிடச்சிருக்கு. ஐடி இப்போ ஒரு ஃபோனில் இருக்குது. அந்த ஃபோன் கொஞ்சம் டிக்கேஜாக இருக்குது. ஸோ அதனால் அடுத்த நம்ம இவங்க பாட்டுக்கு போட்டு நம்ம பாட்டுக்கு எங்கேயாவது இறங்கிடலாம். இங்கே போகலாம். ஹார்டின் ஷேப் ஃபாதர் சின்னதுக்கு. அது என்னென்னா மேப்லேயே பாருங்கள், இந்த இடம் ஹார்ட்டு மாதிரி தான் இருக்கும். லவ்வர்ஸ் பார்த்து நினைக்கிறேன். ஆனால் ஃப்ரீ ஃபயரில் எவனுக்கு கம்மி தெரியல. ப்ளீஸ் என் ஃபேஸ்புக் ஐடி ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் போடுற போஸ்டெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே இந்த வீடியோவை கட் பண்ணிட்டு வெளியே போயிட்டு, இது ப்ளூ கலரில் இருக்குது, உடனே வீடியோவை கட் பண்ணிட்டு கட் பண்ணலாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே போயிட்டு ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் 4த்தையும் பண்ணிடுங்க. இங்கேயே ஒரு ப்ளூ கலர் லைட் எரியுது, என்ன வாங்க என்னன்னு பார்க்கலாம். பிடிக்கவே முடியல ஐயா, மேலே இருக்கா. சரி அது என்ன லைட்டுன்னு தெரில, வாங்கணும். ஓகே, இப்போ நம்ம போய் லூட் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இறங்கினோன்னா இப்போ என்ன கன்று கிடைக்குதுன்னு தெரில. அங்கே கன்னே இல்லை. கன்று கொடுக்க ஏமாத்திட்டீங்களாடா. ஃபாரஸ்ட் லீ கரீனா ஓனர் பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் லீ. அது நீங்கள் யாருக்கு தெரியும் தெரில. என்னடா அங்கேயும் ஒரு கன்னும் இல்லை. ப்ளூ வால் மட்டும் பென் குயின் கொடுத்துருக்குப்பா. இங்கேருந்து இறங்கும்போது இப்படி பார்த்து இறங்குங்க, இல்லைன்னா மையத்து கீழே விழுந்து அடிபட்டு பிளட்டு குறையும். ஸோ இப்போ நான் எந்த இடத்துக்கு போகிறோம், ஷிப்யார்டுக்கு தான் போய் லூட் எடுக்கணும். சரி, ஃபோனில் அவ்வளோவா கேமரா குவாலிட்டி இது குவாலிட்டி அவ்வளோவா இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஏன்னா நான் Vivo 1807ங்கிற ஒரு மாடலில் இருக்க ஃபோன் தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன், என்கிட்ட அவ்வளோ குவாலிட்டியாக வீடியோ கிடைக்குதான்னு தெரில. ஆனால் வீடியோஸ்லாம் எடிட்டிங்காக இல்லாமல் வரும். எடிட் பண்ணி போட்டால் நல்லா இருக்கும் தான், ஆனால் எனக்கு பிடிக்காது. ஸோ பேட்ரி லோனு காமிக்குது. இந்த 20% வச்சு எப்படியாவது மேட்சை முடிச்சிடலாம். கைஸ் இன்னும் அந்த லைட் இருக்குது. இந்த லைட் இருக்கிற இடத்துலலாம் இது இருக்காது. என்ன இங்கே ஒரு பாக்ஸ் கோட இது கைஸ் ஆட தெரியாத பாட்டு இங்கே வந்துட்டான்.
ஸோ ஒரு பாக்ஸ் காமிக்குது கைஸ், தூரத்தில் ஒரு எல்லோ கலர் பாக்ஸ். அதில் போனால் என்ன இருக்கும், வாங்க போய் பார்ப்போம். இல்லை ஏதாவது டைமண்ட் ஏதாவது வச்சுருந்தா நல்லாயிருக்கும். நல்லா லூட்டெல்லாம் இருக்குது கைஸ், இதெல்லாம் புதுட்டு இருக்கு. ஸோ கைஸ் இப்போ ஒரு என்ன கண்ணுன்னு தெரியல, இப்போ சொன்னது நம்ம ஏகே இருக்குது, ரெண்டுமே லாங் ரேஞ்ச் இருக்குது. சரி எடுத்துகிட்டு ஓடுவோம். போகிற வழியில் எதையாவது கீழே போட்டு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் கைஸ் எப்படி சுடுதுன்ட்டு. ஏகே நம்மளுக்கு தெரியும் எப்பயுமே தலைவர் நல்லா தான் சுடுவார். யூஎம்பி கேட்டால் மேட்ச்சை முடிச்சிடலாம். ஓ ஷீட் தெரியாமல் கை போட்டு இன்னும் ஒரு காய்ச்சி கைஸ். ஓ பை ஷாப் கைஸ் ஒரு எனிமி. அங்கே கைஸ் தலை மேலே அவனை போடுவான். தலை மேலே ஸ்கோப் ஆனால் இது கைஸ் ஸ்கோப் இங்கே வச்சுட்டு நான் படுற அவஸ்தை இருக்கே. எம்பி வச்சுருக்கான். ஓகே ஆபத்துப்பான். ஒரு புல்லட்டு சரி சாரி MP40 வச்சுருக்கேன். ஓகே இது எடுத்துருக்கேன். யூஎம்பி கிடச்சா போதும், இன்குபேட்டர் ஸ்கின் எடுத்துருக்கலாம். மெடிக்கெட் இருக்குது கைஸ். என் சேனலில் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க ப்ளீஸ் கைஸ். கஷ்டப்பட்டு நைட்டு முழிச்சிருந்து கேம் விளையாண்டு வீடியோ எடுக்கிறேன் கைஸ். ப்ளீஸ் கைஸ் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போதும் கைஸ். சப்ஸ்கிரைப் ஈக்குவல் டு 1 மோட்டிவேஷன். இப்போ நமக்கு நல்ல வேலை போ லூட்டு டச் டோட்டல் நிறைய லூட் இல்லை. ஸோ கைஸ் நான் ஒரு சேலஞ்ச் பண்ண போகிறேன். ஐ மீன் அது என்ன சேலஞ்சுனா, ஏதாவது சேலஞ்ச் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அந்த சேலஞ்சை பண்ணலாம். இந்த சேலஞ்ச் நான் டாப் அப் பண்ணுற சேலஞ்ச் மட்டும் போடாதீங்க. கொஞ்ச நாளாக எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸே ஏற மாட்டேங்குது. என் ஃப்ரெண்டு தான் 2 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க என்ன வீடியோவும் பார்க்க மாட்டேங்க. பட் ஃப்ரெண்ட் கைஸ் ஃபஸ்ட்டு ஒன் தான் ஒன்றும் ஆகாது. ஸோ நான் மைக்ரோ சிப் இருக்குது கைஸ். அப்புறம் M4 எவனை இருக்குது. அப்புறம் 4 வீல் எடுத்துக்கலாம் கைஸ். பிளட் எஃபெக்ட்லாம் ஒரிஜினல் பிளட் எஃபெக்ட் மாதிரி வச்சுருக்காங்க கைஸ். ஃபிளிப் பகரினா கைஸ். அங்கே ஒரு எனிமி இருக்கான் கைஸ். இது எடுத்தாச்சு. இப்போ அப்படி என்ன வச்சுருப்பான்னு பார்ப்போம். அப்படியே இந்த வண்டி கீழே எடுத்துட்டாப்புல உட்பேச வச்சுருக்கான். ஆனால் நல்லா ஆடுதுங்க கைஸ். ஸ்பிளிட் எடுத்தாச்சு. ஐ மீன் MP40 எடுத்தாச்சு. இந்த ஆட்டோ எடுத்துகிட்டு இப்போ ஓட வேண்டியதான். இன்னும் எல்லாரும் போட்டு ஆட்டோக்காரன்ட்டு இப்போ எடுத்துகிட்டு ஓட்ட வேண்டியதான். ஆட்டோக்கு 5000 டைமண்ட்டு கொடுத்தீங்கன்னா கிளம்பிடலாம். நீங்கள் சொல்லுங்கள் அடுத்து எந்த சேலஞ்ச் பண்ணலாம். அடுத்து நீங்கள் சொல்கிற சேலஞ்ச் நான் பண்ணுறேன். இன்னொரு ஒரு சேலஞ்ச் பண்ணதில்லை. நீங்கள் சொல்கிற சேலஞ்சை நான் பண்ணுறேன். இல்லை அடுத்து என்ன சேலஞ்ச் பண்ணலாம். எப்படிலாம் ஆட்டோ ஓட்டிட்டு வராங்க பாருங்க. ஓ பாருங்க இந்த எனிமி பாட்டு போயில இறங்கிட்டான். MP40 லோட் பண்ணிவிட்டு நேராக இருந்தாலும் எங்கே அடிப்பானே தெரியாது. டீம்மேட்ஸ் வேறு இல்லை, அடித்தானா அவ்வளோதான். எனிமியை பார்த்துட்டேன். கையே வரல. எமௌண்ட் போடலாமா? எமௌண்ட் போடலாம். எமௌண்ட் போட்டு கடுப்பேற்றுறாங்க. நான் கேட்க 28 எமௌண்ட்டை இறக்கும். பேராஃபு கத்தானா இதனால புல்லட் வேஸ்ட் கைஸ். MP40 புல்லட் உங்கள்கிட்ட கூப்பன் இருக்குல்ல வாங்கலாம். அடுத்து தெரியாத பாட்டு
குவிக் லிஸ்ட்டு என்ன குக்கில் வச்சுருக்கோம் பார்ப்போமா. இப்போ நம்மளுக்கு புல்லட்ஸ் தேவை. புல்லட் வாங்க முடியாது. இது என்ன தராங்க? Mission accepted. இங்கே ஒரு ரிச்சல் கண்டிப்பாக ரிச்சல் எனிமி இருக்காங்க. ஆமாம் கைஸ், ஒரு எனிமி இருக்கான். இதில் ஆடத்துக்கு மண்டை மேலே ஏற்றி முடிச்சாச்சு. லெவல் 3 பேக்லாம் வச்சுருக்காங்க கைஸ். ஒரு யாரா தம்பி இப்படிதான் புல்லட்லாம் வச்சுருக்கேன். சரி இப்படிலாம் வந்து லெவல் 3 பேக் ரொம்ப லூட்டு கிடைக்க மாட்டேங்குது. சுமார் லெவல் 3 பேக்லேயே ஃபுல் ஆயிடுச்சு. பார்ப்போம் போட்டு கைஸ் அந்த இது அந்த கூப்பனை வாங்கினா எனிமி எங்கே இருக்குன்னு காமிக்கலாம். லெவல் 4 கலந்து எஃபெக்ட் சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கீங்க. ஓடுற தம்பி இப்போ ஓடி போயிட்டு நம்ம டீம்மேட்ஸ் வந்து இந்த மேட்ச் நம்ம தான் போய் அடிக்கிறோம். நம்ம டீமு தான். என் யூஐடி தரேன். யார் யாரெல்லாம் என் ஐடிக்கு நேற்றே சொல்லியிருந்தேன், போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். என் யூஐடியில் யார் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட் ரிக்ஸ் கொடுறாங்களோ அவங்களுக்கு 200 300 டைம் கன்ஃபார்மாக கிடைக்கும்ட்டு. ஸோ யாருமே ரெக்வெஸ்ட் கொடுக்கல. ஸோ நான் யாருக்கும் பண்ணி விடலை. இப்போ நம்ம மணிக்கோட்டை ஜிடி கிங்கோட இடத்துக்கு போகிறோம். மணிக்கோட்டையின் அரசன் கேமிங் தமிழன். கேமிங் தமிழன் அவளுக்கு இல்லைனாலும் ஒரு 6 ஜேராக்கு அளவுக்கு அது இல்லைப்பா. இது பண்ணுங்க யாரா நீங்க எந்த அடிச்சு போட்டு கூட வச்சு மாட்டானே போக வச்சுக்கிறேன். இங்கே ஒரு ட்ரிக் இருக்குது தெரியுமா? நம்ம அந்த ட்ரிக்கை ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். ஒர்க் ஆகிருக்குன்னு நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். வேலை இருக்கு. அந்த சைடில் க்ளூவால் போட்டு க்ளூவால் போடாமல் இருக்கும். நம்ம அந்த ட்ரிக்கை பண்ண போகிறோம். க்ளூவால் மேலே மட்டும் ஏறிட்டே போடும். ஏறியாச்சு. பட்டி தொண்ணு பார்க்கலாம். எதுத்து வராங்க. நான் இப்போ நாளைக்கு லைவ் வரலாம். இன்னைக்கு சாயங்காலம் லைவ் வருது. ஸோ அது நீங்கள் பாருங்கள். ஓகே, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். ஷீட் இன்னைக்கு ஃபஸ்ட்டு போது லைட்டாக தானே அடிபட்டுச்சு. இப்படி அடிப்படுது. இப்போ நம்ம மேலே போய் இங்கே தான் அடிக்கலாம். இதுக்கு போட்டு மெடிக்கெட்டில் வேஸ்ட்டாக போகும் போல. இல்லைன்னா நம்ம க்ளூவால் ஏதோ தப்பாக போட்டோம். இதோட நம்ம இது அந்த ஜோன் காமிக்கிறதை யூஸ் பண்ணியிருக்கோம். அப்படிங்க இப்போ நான் என்
தவிர்த்து கேம் போக மாட்டேன். எப்பயுமே ஆனால் ஓனா ஏதாவது ஸ்குவாட் வந்துச்சுன்னா அவங்க கூட தான் கேம் போவேன். சின்ன வயசுல போக முடியல. இங்கேருந்து அடிப்பாங்க, அடிப்பேன், தலைமையிலேயே கொடுப்பேன். என்ன மேலே ஏறுவேன். பிஎஸ் எல்லாம் நான் இப்போ ரொம்ப நாள் ஆச்சு பிஎஸ். இப்போ 1v2 நானும் தம்பியும் முன்னாடி ஒரு நோட் போடுவோம் மேலே. இப்போ இன்சைடாக போய் நம்ம அடிக்கலாம். தம்பி கீழே இறங்கி ஆடுறா. டே அவனை கீழே இறங்கி அடி. உள்ள போயிட்டான். சொல்லி ஆட தெரியாத கன்ஃபார்மாக சொல்கிறேன். நான் கை சித்து வீரம் கைஸ். ஜோன் சர்வே பண்ணுறாராம் இது. மேலே ஏறுற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. மேலே ஏறுறானா இல்லை எங்கே போகிறான்னு தெரியல. 999 ப்ளஸ் கைஸுக்கு ஸ்டிக்கர் நம்ம ஃப்ரெண்டு இதான் சொன்னேன். சே நம்ம முடிச்சு நான் அப்பயே சொன்னேன் கூடுனால ரொம்ப வேகமாக நான் திருப்பி சொல்கிறேன். இது எஃபியில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. எஃபியில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. சொல்லிருக்க யூஸ் பண்ணாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், திருப்பி சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் என் எஃபி லிங்க் இருக்குது. ஸோ பாய். டிஸ்கிரிப்ஷனில் எஃபி லிங்க் இருக்குது. ஸோ அதில் போய் ஃபாலோ பண்ணிக்கலாம். டெய்லி போஸ்ட் வரும். நல்லா என் டாபர்மேன் டாகை பற்றியும் போடுவேன். என்னது நீ டாபர்மேன் டாக் வச்சுருக்கியா அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் பேர் ஷேர் பண்ணலாம். சில பேருக்கு டாக் தானேன்ட்டு இருப்பீங்க. இதோட டாபர்மேன் டாக் அதை பற்றி நான் மோஜ்லேயும் வீடியோஸ் போட்டுருக்கேன். எல்லாத்துலேயும் நான் வீடியோஸ் போட்டுருக்கேன். ஸோ பாய் கைஸ்.